ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்ம சேனல் வித் பிங்கி தமிழ். நம்ம சேனலில் நிறைய செக்மெண்ட் போயிட்டுருக்கு. அதில் இது ஃபுட் ரிவ்யூ, பேர் பசி ருசி புசி. இன்றைக்கி ஃபுட் ரிவ்யூவில் நான் கொண்டு வந்திருக்கிறது இளநீ. வெறும் இளநீ இல்லை, இளநீ சர்பத். இளநீ சர்பத், இளநீ சர்பத். அதை குடிக்கிறதுக்கு முன்னாடி நான் பேசிடுறேன். குடிக்க ஆரம்பித்தா குடிச்சிட்டே இருப்பேன். ஓகே, இளநீ சர்பத் ரொம்பவே ஃபேமஸில், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கோயம்புத்தூரில், மதுரையில் ரொம்ப ஸ்பெஷல். நிறைய பேர் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. பட் இது மாதிரி யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது நம்ம சேனலில் வர குக் வித் பிங்கி என்னோட கிச்சனில் பண்ணின இளநீ சர்பத். எஸ், நானே பண்ணின இளநீ சர்பத். நீங்கள் செஞ்சுட்டு நீயே குடிச்சு பார்த்து சொல்ல போறியா அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்களே செஞ்சுட்டு நீங்களே குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த லாக்டவுன் சுச்சுவேஷனில் இப்போது இந்த வீடியோ போஸ்ட் ஆகும்போது கண்டிப்பாக அது லாக்டவுனாக இருக்காது, தளர்த்தப்பட்ட லாக்டவுனாக தான் இருக்கும். எனிவே, இந்த கொரோனா சுச்சுவேஷனில் வெளியில் போயிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சுட்டு சூப்பராக சாப்பிட்றது எவ்வளவோ நல்லாயிருக்கு, எவ்வளவோ நல்லது. இளநீ ஷர்பத், இளநீ தூங்குது, ஷர்பத்தும் ஆக்சுவலி இந்த இளநீ கூட, அதான் அந்த வழுக்க கூட இந்த சப்ஜா சீட் வந்து சேர்ந்து கடிப்படும்போது சூப்பராக இருக்குது. சும்மாவே நம்மளோட இந்த சப்ஜா சீட் வந்துட்டு இந்த குலுக்கி ஷர்பத்து, இப்போலாம் நிறையா ஷர்பத்லேயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் குலுக்கி ஷர்பத் கூட இந்த சப்ஜா சீட் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட சூப்பராக இருக்குது இந்த இளநியோட அந்த வழுக்கையும் இந்த சப்ஜா சீடும் சேர்த்து சாப்பிட்டு அட்டகாசம். அந்த வழுக்க ஒரு டேஸ்ட்டு தான், அந்த சப்ஜா சீடு ஒரு இருக்குன்னு அது ஒரு டேஸ்ட். அது சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஐயோ, அப்படி இருக்கும். இப்படி அடியில் விட்டு ஏன்டா அந்த பிள்ளை சூசை போய் ஸ்பூனில் சாப்பிட்றான்னு பார்க்காதீங்க. இந்த பாருங்கள், ஸ்பூனில் எடுக்கும்போது தான் நமக்கு அந்த சீடும் வழுக்கையும் வந்துட்டு நல்லா கிடைக்கும். அதனால தான் ஆக்சுவலாக இந்த ட்ரிங்க் எப்படி இருக்குன்னா, டோரிமான் படத்துலலாம் ஹவாய் ஹவாய்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சாரி, நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி பக்கத்து வீட்டில் வந்துட்டு டோரிமான் ஓடிட்டு இருந்துச்சு, அதில் ஹவாய் வந்துச்சு. ஸோ அதனால் சொன்னேன். ஆக்சுவலாக மால்டீவ்ஸ் மாதிரி ஒரு நல்ல பீச் சைடில் நல்ல நிழலில் படுத்துட்டு இது குடிக்கிறதுக்கு அப்பா அப்படி சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு ட்ரிங்க் இது. யார் கண்டுபிடிச்சான்னு தெரியல. கண்டிப்பாக கண்டுபிடிச்சவங்களுக்கு பயங்கர கிரெடிட்ஸ் போய் சேரணும். அட்டகாசமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம கடையில் போயிட்டு வாங்கி சாப்பிட்றது ஜஸ்ட் நம்ம வாங்கி தான் சாப்பிடுவோம். பட் வீட்டில் நம்மளே அதை செஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். இந்த ஷர்பத் எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். இது வந்துட்டு இப்படியே குடிக்கலாம்.
அதை விட அப்படி குடிக்கும்போது வெறும் தண்ணி மட்டும்தான் வருது. இளநீரெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்குது. ஸோ அதோடு சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி என் வீட்டுக்காரே பையனும் காலி பண்ணிட்டாங்க. என் பையன் வந்துட்டு வெறும் இளநியாகவே குடிக்கிறேன்ட்டான். எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு சர்பத் போட்டு ஃபுல்லாக காலி பண்ணிட்டாரு. இன்றைக்கி ரிவ்யூக்கு வர்றதா சொன்னார். பட் பாவம் உங்களுக்கு வேலை வந்துட்டு, ஸோ அதனால் அவங்க போயிட்டாங்க. நான் மட்டும்தான் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களையும் கூப்பிட்டு வரேன். அந்த லெமனோட டேஸ்ட் கூட தனியாக தெரியுது. அந்த ஷர்பத்தோட டேஸ்ட்டும் தனியாக தெரியுது. ஆக்சுவலாக இந்த இளநீ ஷர்பத்தில் நான் வந்துட்டு இன்றைக்கி நன்னாரியில் ரெட் கலர் வந்துட்டு எசன்ஸ் கொடுத்தேன். இதில் எல்லோ ஒயிட்டுன்னு நிறையா இருக்குது, இது கொடுக்கலாம். ஷர்பத் மட்டும் இல்லாமல் இளநீ கூட மற்ற பழங்கள் நிறைய விஷயங்களும் சேர்த்து நிறையா ட்ரிங்க்ஸ் செய்கிறாங்க. இந்த இளநீ வந்து ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடணும். ஆல்மோஸ்ட் டன். ஃபுல்லாக முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. எனிவே என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். கூடவே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பேலன்ஸ் நான் குடிக்க போகிறேன். பாய்.